கூகுளில் ரேங்க் ஆகுறீங்க, ஆனால் கிளிக்ஸ் மட்டும் வரலையா? ப்ராப்ளம் உங்கள் ரேங்கிங் இல்லை, உங்கள் CTR தான். உங்கள் கூகுள் சர்ச் கன்சோல் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். பர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட்டுக்கு போங்க. இங்கே இந்த 3 மெட்ரிக்ஸை செக் பண்ணுங்கள். இம்ப்ரெஷன், எத்தனை பேர் உங்கள் வெப்சைட்டை கூகுளில் பார்க்குறாங்க. கிளிக்ஸ், அதில் எத்தனை பேர் கிளிக் பண்ணாங்க. CTR, பார்த்தவங்கள எத்தனை பேர் கிளிக் பண்ணாங்க. இம்ப்ரெஷன் அதிகம், கிளிக்ஸ் கம்மி, CTR லோன்னா உங்கள் SEO டைட்டில் அண்ட் மெட்டா டிஸ்கிரிப்ஷனை இம்ப்ரூவ் பண்ண டைம் வந்துடுச்சு. ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர்ஸ் ஆட் பண்ணுங்கள், கரண்ட் இயர் ஆட் பண்ணுங்கள், பவர் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். சும்மா SEO டிப்ஸ்னு கொடுக்காம 10 SEO டிப்ஸ் டு ரேங்க் நம்பர் 1 இன் 2026 பிகினர் கைடுன்னு கொடுத்து பாருங்க. சேம் ரேங்கிங், பெட்டர் டைட்டில்னா CTR இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் கூகுள் சர்ச் கன்சோல் அக்கௌண்ட்டில் இன்றைக்கே CTR செக் பண்ணுங்கள். நாங்கள் யூஸ் பண்ணுற SEO டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் செக்லிஸ்ட் ஃபார்முலா வேணும்னா CTRனு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டிப்ஸ்க்கு.